இந்தியாவை உற்சாகப்படுத்த விக்ஸ் குரல் சாம்பியன்கள் வேண்டும். நாம் தயாரா? இந்தியா! குரல் கொடுப்போம் பொறுப்புடனே, நம் குரல்தான் வித்தியாசமே. குரல் கொடுப்போம் பொறுப்புடனே, நம் குரல்தான் வித்தியாசமே. கையில் இருக்க ஸ்பீக்கர் ஆம்ப்ளிஃபையர் போன்ற சத்தம்தான், விக்கெட்டின் ஃபீவர் கிராமம் நகரத்தின் சத்தம்தான். மந்திரமான மாத்திர குரலை வானம் முட்டை செய்யுமே. குரல் கொடுப்போம், இதில் பங்கெடுப்போம். சவுண்ட் ரொம்பவும் அதிகமாச்சு, கிரவுண்டில் எல்லாம் தலகீழாச்சு. 4-6 அடிச்சார் தூளு, விக்ஸ் தொண்டையின் நண்பன் பாரு. குரல் கொடுப்போம் பொறுப்புடனே, நம் குரல்தான்